தைரியமான சேவலும் சிங்கமும். ஒரு அழகான காட்டில் மான்கள், அணில்கள், முயல்களும் பல வகையான பறவைகளும் வாழ்ந்து வந்தன. ஆனால் எல்லா ஜீவராசியும் காட்டின் அரசன் சிங்கத்தை பார்த்து பயந்து இருந்தன. வல்லமையுடன் கூடிய சிங்கம் தினமும் காலை எழுந்தவுடனே ஒரு பெரும் கர்ஜனையை எழுப்பினான். காட்டின் இலைகள் கூட நடுங்கின. அந்த காட்டில் ஒரு புத்திசாலி சேவலும் வாழ்ந்தது. அவருடைய வலிமை எதுவாக இருந்தாலும் என்னிடம் புத்திசாலித்தனமும் துணிவும் இருக்கிறது. நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன் என்று சேவல் உறுதியாய் கூறியது. ஒரு காலை சிங்கம் மரத்தின் கீழ் உறங்கிக் கொண்டிருந்த போது சேவல் ஒரு பாறையின் மேல் பறந்து சென்று மிக பெரிய சத்தத்தில் கோக்கரக்கோ என்று கத்தியது. சிங்கம் கோபத்துடன் விழித்துக் கொண்டு, எவன் என் தூக்கத்தை கெடுத்தான் என்று கர்ஜித்தது. நான் தான் சேவல். இப்போது நான் தான் காட்டின் புதிய அரசன் என்று சேவல் தைரியமாக சொன்னான். இந்த சிறிய சேவல்தான் அரசனா என்று சிங்கம் குழப்பத்தில் எழுந்தது. அவன் சேவலிடம் சென்று, நீ மிகவும் தைரியமாக பேசுகிறாய். உனக்கு ஒரு வலிமையான இதயம் இருக்கணும் என்றது. நான் சின்னவன்தான், ஆனால் என் தைரியம் பெரியது என்று சேவல் கூறியது. மற்ற விலங்குகள் ஆச்சரியமாக பார்த்தன. ஒருவரும் சிங்கத்துடன் இப்படி நேரில் பேசியது இல்லை. சிங்கம் சிரித்துக் கொண்டே சொன்னது, நீ ஒரு சின்ன பறவைதான். ஆனாலும் உன் தைரியம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அந்த நாளில் இருந்து சிங்கம் சேவலின் தைரியத்தை மதிக்க ஆரம்பித்தது. சேவல் காட்டில் உள்ள மற்ற விலங்குகளுக்கு தைரியத்தின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்தது. உண்மையான தைரியம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது என்று சேவல் கூறியது. சிறிய விலங்குகள் கூட சேவலின் வார்த்தைகளை நினைத்து தைரியமடைந்தன. அந்த காட்டில் அமைதியும் மரியாதையும் நிலவின. சிங்கம் தைரியத்தை மதிக்கத் தொடங்கியது. சேவல் தன்னம்பிக்கையில் வாழ்ந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.